ஹாய் குட் ஈவினிங். என்ன பண்ணுற? பாப்கார்ன் செஞ்சுறேன். சரி, என்ன ஃப்ளேவரா? கோல்டன் சிசில். ஓகே சரி, கோல்டன் சிசில். ஓகே போடு. ஓகே போட்டா பண்ண தெரியுமா? எப்படி பண்ணணும் சொல்லு, ப்ராசஸ் சொல்லு. அப்புறம் இந்த பாக்கெட் உள்ள ஒரு கார்ன் இருக்கும், அதை நம்ம முதல்ல போட்டு. கானா? கானா சாரி இந்த மாதிரி ஒரு உருண்டை ஒரு மாதிரி உருண்டையாக இருக்கா, அதை முதல்ல பாத்திரத்தில் ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக இருக்குல்ல, அது என்னதுன்னு கேட்குறேன். அது வந்து இந்த பாப்கார்ன்லாம் செய்வாங்களே அதே மாதிரி இது வந்து அந்த அடுப்பை ஆன் பண்ணி நம்ம இதை மூடி எங்கம்மா மூடியை இப்படி வச்சுட்டு இப்படி திருப்பி மூடி வச்சிடணும். நான் ஸ்டவ்வே ஆன் பண்ணல. ஓகே, அப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். நீலாம் ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது, நீ வச்சுடு. நான் ஆன் பண்ணலாம் போகக்கூடாது. அந்த குக்கரோட மூடி எடுத்து மூடாமல. சரி, அந்த கவரில் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஒட்டிட்டு இருக்கோம், அந்த கவரை கொடு. இங்கே அந்த கவர் கீழே இருக்கு, எடு. அதை எடு. இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஆயிலாக இருக்குது. ஓகேம்மா, இப்போ அடுப்பிக்கிட்ட ரொம்ப கொண்டு வராது, லைட்டாக பண்ண பார்க்கணுமா? ஓகே போதும். ரொம்ப ஆயில் இதில் நிறைய இருக்கும், பாப்கார்னில் ரொம்ப ஆயில் இருக்கும் இந்த பாப்கார்னில். அதான் நாங்கள் வந்து நான் கேட்டதுனால தான் எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க, அது ரேவதியில் போய். ஓகே ஓகே, ஆன் பண்ணிடு. கொஞ்சம் நேரம் ஆகும். ஓகே, 4 minutes ஆகும் அதுக்கு. டமால் டுமின்னு சத்தம் கேட்கும் இப்போ குக்கருக்குள்ளே. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்? ஓகே வெயிட் பண்ணுவோம். ஓகே வெயிட் பண்ணுவோம். நீ அப்படியே கையில் வச்சுக்கோ. சரி, அது வரைக்கும் நீ எதாவது பேசு. சரி, உனக்கு பாப்கார்னில் என்னென்ன ஃப்ளேவர்லாம் தெரியும்? கோல்டன் சிசில், அப்புறம் பெப்பர் சால்ட்டு, அப்புறம் இது தெரியும், அப்புறம் தெரியும் எனக்கு. வேறு எதுவும் தெரியாதா? எதுவும் தெரியாது. நிறைய ஃப்ளேவர்ஸ். இவ்வளோதான் தெரியுமா? ஆமாம், நிறைய இருக்குது தெரியுமா. அன்றைக்கி நான் ரேவதி கடைக்கு போனேன்னா ஊர்பட்ட ஃப்ளேவர் இருந்தது. வெஜ் இருந்தது, நான்வெஜ் இருந்தது, பார்பிக்யூ. பார்பிக்யூவா? ஆமாம். ஐயோ, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அவ்வளோ டேஸ்ட்டாலாம் எப்படி வாங்குறாங்க? எல்லா டேஸ்ட்டையும் வாங்கி எப்படி செய்கிறாங்க? அது ஒருத்தருக்கும் ஒன்று ஒரு நாளைக்கு ஒவ்வொன்றும் பண்ணி சாப்பிடலாம். நம்ம ஒரு நாள் கூட பண்ணுறது இல்லை, இப்போ தான் அந்த பாப்கார்னே நம்ம தொடுறோம். நம்ம ஒரு நாள் அன்னைக்கு நான் பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டு ஏன்டி எப்படி நீ பண்ண இல்லை சாப்பிடவே இல்லைன்னு சொல்ற? காமி ஆயில இருக்கு பாருங்க, அவ்வளோ பாக்கெட்ல ஆயில். ஏன்னா காஞ்ச வந்து எப்பயுமே ஆயில்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. ஆயில் இருந்தா தானே அது வந்து பொரியும். ஆமா, அதனால நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் அந்த இதுக்குள்ள ஒரு மாதிரி உருண்டையா கொடுப்பாங்க, அதை நம்ம குக்கர்ல போட்டுட்டு என்ன பண்ணணும்னா அந்த இங்க மூடி இருக்குல்ல, நம்ம இப்ப திருப்பி வச்சிட்டோம், ஸ்டவ்வே ஆன் பண்ணியாச்சு. இன்னும் அது ஆகிறதுக்கு ஒரு எத்தனை மினிட்ஸ் ஆகுமா? 10 minutes ஆகும். 10 minutes ஆகும். 4 minutes தான். 4 minutes. ஓகே, அதுலயே ஒரு சிலதெல்லாம் வெடிக்காது. உள்ளுக்குள்ள எப்படி சத்தம் கேட்கும்? ஒரு நம்ம ரெண்டாவது தடவை பண்ணும்போது கருகிடும். ஆமா, எப்படி சத்தம் கேட்கும்? சரி, அது வரைக்கும் நீ ஒரு பாட்டு பாடலாம்ல, பாட்டு பாடு. வேற என்ன பாட்டு பாடுறது? நிறைய பாட்டு இருக்கு, பட் ஆனால் எந்த பாட்டு பாடணும்? ப்ராக்டிஸ் பண்ணல தானே. சரி, உனக்கு வந்துட்டு நம்ம நிற்கலாம். ஆமாம், லைட்டாக சத்தம் கேட்கும். அந்த ஆயில் வந்துட்டு நீ பாவி, இங்கே ஒரு காணை கீழே போட்டு வச்சிருக்கேடி நீ. நான் வந்து சாப்பிட்ருவேன். ஏச்சி வேறு நான் சாப்பிடாத, கீழெல்லாம் கடந்து குப்பையில் போடும். குப்பையில் போடுனா கீழே போடுறேன். சத்தம் கேட்குதா? லைட்டாக திறந்து பார்ப்போமா? வாங்கடி, வெடிக்கும் வெடிக்கும் வெடிக்கும். வேண்டாம், பயமாக இருக்குது. கையில் ஃபோன் வேறு வச்சுருக்கேன், பயமாக இருக்குது. ரொம்ப ஆயில், நான் கையை அனுப்ப போகிறேன். ஆனால் மலம்பு அப்புறம் என் கையை வெடிக்கிற சத்தம் கேட்குது பாரு. சத்தம் கேட்குது. ஸோ வந்து நமக்கு இங்கே இருந்தால் அது வெடிக்காது. ஸோ நம்ம வந்து வெளில போயிடலாம். வாங்க, வெளில இங்கே இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? இங்கே நிற்கலாம். ஏன் லைட்டிங் சூப்பராக இருக்கு ஹிரன். சத்தம் கேட்குது. பல்லின்னு உனக்கு வளரலையா? மூக்குடி பல்லு உனக்கு வளரல. சத்தம் கேட்குறது இல்லை? எஸ், பாப்கார்ன் ஆகுது. ரொம்ப இங்கே பக்கத்தில் நமக்கு டீயும் ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன டீ சொல்லு?
நார்மல் டீ இல்லை ஜிஞ்சர் டீ. ஆமாம். ஜிஞ்சர் டீ எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு பிடிக்கும், என் அக்காவுக்கு பிடிக்கும், அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும், எங்கள் பாடிக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். எல்லாருக்கும் எனக்கு ஜிஞ்சர் டீனா ரொம்ப உயிர். அப்படியே நார்மல் டீ தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு வெறும் ஜிஞ்சர். ஸோ வந்து பாயில் ஆகிட்டு சத்தம் கேட்குதா? கேட்குது. அது ரெடி ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இந்த பேக்கெட்டில் கூட காமிச்சாங்க. பேக்கெட் எங்க? பேக்கெட்டு குப்பை தொட்டியில் இருக்கு. எங்கேயே வாங்க, நான் காமிக்கிறேன். ஓ இங்கே இருக்கா? அந்த பேக்கெட் எடுத்து கட்டு, கீழே தானே இருக்கு. இங்கே வந்து இந்த மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு இப்படி வேகணும்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் காமிச்சிருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி ஆகிடும். ஒரு கப்பில் போட்டுக்கணும். பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். இவ்வளோ ஆயிடும் அந்த பாப்கார்னில். ஸோ ரொம்ப சத்தம் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு பயமாக இருக்கு. வெடிச்சு எனக்கு. அம்மா சத்தம் கேட்குதுமா, சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கட்டும். நம்ம விடவே கூடாது. அந்த பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து ஐ திங்க் ஸோ ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வா செக் பண்ணிடலாம். பயமாக இருக்கு பாரு. வா கவி ஆயிடுச்சு. சரி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம இப்போ ஒரு பவுல் இது இந்த பவுல் இருக்கு, இங்கே இருக்கலாம். இது எடுக்கலாம். செம்மையாக இருக்கும். ஸோ இதில் ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு சொத்தை இருக்கும். அந்த சொத்தையை விட்டுட்டு வெறும்னு சாப்பிடு. இங்கே பார்த்தியா? இங்கே பார்த்தியா? வா செம்மையாக இருக்கு. சூடு ஆவி பறக்குது பார்த்தியா? இங்கேருந்து அங்கேருந்து நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. சரி பாப்கார்ன் போட்டுடலாமா? இரு அங்கேயே இரு, நானே போடுறேன். ஸோ பாப்கார்ன் இஸ் ரெடி. எனக்கு கையை வச்சிடாத, செம்மையாக சுடுது. கீழெல்லாம் விழுது. ஃபூல் இதில் ஒரு சிலது கருகி இருக்கு. ஒரு சிலதெல்லாம் கரைக்கிடப்பா. ஓகே, நம்ம சாப்பிடலாமா? ஓகே சரி. ஓகே, பாப்கார்ன் வித் டன். இந்த டீ ரெடி ஆகலை. பாப்கார்ன் டன். டன். ஹிரண் இங்கே உட்காந்து சாப்பிட போறியா? எஸ் எஸ் டன். டன். ஸோ முடிச்சுக்கலாமா? நாங்கள் 2 பேர் சாப்பிட போகிறோம். சரி வீடியோ முடிச்சுக்கலாமா? பசிக்குது, சாப்பிடலாமா? சாப்பிடலாம். பாய். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. பை பை. See you all. Bye.